நாள்பட்ட வறட்டு இருமல் என்னென்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு அக்யூட் வைரல் இன்ஃபெக்ஷன் அது செட்டில் ஆன பிறகு ரொம்ப நாளாக இருக்கிற இருமல். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வைரல் ஃபீவர் இல்லை COVID-19 இன்ஃபெக்ஷன் இல்லை இன்ஃப்ளூயன்ஸா எதுக்கப்புறம் வேணாம், ஈவன் மீசில்ஸ் இருந்துச்சு இல்லை மம்ஸ் இருந்துச்சு, அதுக்கப்புறம் கூட ஒரு லாங் ஸ்டாண்டிங் காஃப், ட்ரை காஃப் இருக்கும். செகண்ட் ரீசன் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா அலர்ஜி. ஃபார் எக்ஸாம்பிள் டஸ்ட் அலர்ஜி, வீட்டு தூசி, ரோட்டில் வரக்கூடிய வெஹிக்கல்லேருந்து வரக்கூடிய ஸ்மோக், அதுக்கப்புறம் பூச்செடியில் இருந்து பரவக்கூடிய போலன் ரெயின்ஸ், இல்லை பெட் அனிமல்ஸ் வளர்த்தாங்க அப்படின்னா அந்த பெட் அனிமல்ஸ்லேருந்து இருக்கக்கூடிய அந்த டேண்டர், இதில் எல்லாம் இருந்து கூட அலர்ஜி எல்லாம். ஈவன் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பாத்ரூம் கிளீனிங் லிக்விட், அந்த கெமிக்கல்னால கூட அலர்ஜினால் ஒரு ட்ரை காஃப் வரலாம். இன்னும் நிறைய பேருக்கு சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர்ஸ், மன ரீதியாக ஏதாவது ஒரு பதட்டமோ இல்லை ஒரு ஸ்ட்ரெஸ்டான ஒரு நிகழ்வோ இருந்துச்சுன்னா அதை நினச்சி பார்க்கும்போது திருப்பி தொடர்ந்து வறட்டு இருமல் இருக்கும். இன்னும் சில பேருக்கு லாங் ஸ்டாண்டிங்காக ப்ளட் ப்ரெஷருக்கு மெடிசன்ஸ் எடுத்துகிட்ருக்காங்க, ஏசி இன்ஹிபிட்டர்ஸ் எடுத்துகிட்ருக்காங்கன்னா அவங்களுக்கும் வறட்டு இருமல் வரத்துக்கான வாய்ப்பு அதிகம். ஆஸ்மேட்டிக் பேஷண்ட்ஸ்க்குமே வறட்டு இருமல் வரும். எப்போ வரும் அப்படின்னா நைட் டைமில் வரும், இல்லை வேணால் எக்ஸசைஸ் பண்ணதுக்கப்புறம் வறட்டு இருமல் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். இன்னொரு ரீசன் கேஸ்ட்ரோஈசோஃபேகல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ், இல்லைனா கேஸ்ட்ரைட்டிஸ் பேஷண்ட்ஸாக இருந்தாங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா சுரக்கிற நிறைய அமிலமானது, ஆசிடானது அவங்களோட ஸ்டொமக்லேருந்து மேலே எழும்பி ஈசோஃபேகஸ் அப்படி த்ரோட் வரைக்கும் போகும்போது இரிட்டேட் பண்ணி அதனாலேயும் ட்ரை காஃப் வரும். இந்த நாள்பட்ட ட்ரை காஃபை ஹோமியோபதிக் மெடிசன்ஸ் மூலம் சரி செஞ்சுக்கலாம். ஹோமியோபதி மெடிசன்ஸ் எப்படி செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னா, காஃபோட சேர்த்து வேறு என்னென்ன அசோசியேட்டட் சிம்டம்ஸ்லாம் இருக்குது, அவங்களுக்கு எந்த டைமில் காஃப் வருது, பகலில் வருதா, நைட்டு வருதா, நைட்டில் தூக்கத்திலிருந்து எழுப்பி டிஸ்டர்ப் பண்ணி வருதா, அதோட சேர்த்து வேர்க்குதா, இல்லை ரொம்ப நடந்த பிறகு காஃப் வருதா, இல்லைனா அந்த காஃப் ஏதாவது அலர்ஜிக் ஃபேக்டர்ஸ்னால வருதா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரோட இண்டிவிஜுவாலிட்டியை பொறுத்தும் மெடிசன்ஸ் வேறு மாதிரி இருக்கும். லாங் ஸ்டாண்டிங் ட்ரை காஃப்க்கு கண்டிப்பாக ஹோமியோபதி நல்ல சொல்யூஷன் கொடுக்க முடியும்.